மாவட்டங்கள் நீர்வீழ்ச்சிகள் தருமபுரியில் ஒகேனக்கல், திருநெல்வேலியில் கல்யாண தீர்த்தம் மற்றும் குற்றாலம், தேனியில் கும்பக்கரை மற்றும் சுருளி, நாமக்கல்லில் ஆகாயகங்கை, நீலகிரியில் கேத்ரின் ஃபைக்ரா, சேலமில் கிள்ளியூர், விருதுநகரில் ஐயனார், கோயம்புத்தூரில் வைதேகி, செங்குபதி, சிறுவாணி மற்றும் கோவை குற்றாலம், திருப்பூரில் திருமூர்த்தி, மதுரையில் குட்டாலம்பட்டி, குட்டாலடம்பட்டி, கன்னியாகுமரியில் திருப்பரப்பு, காளிகேசம், உலக்கை மற்றும் வட்டப்பாறை. ஓகேங்களா, இதெல்லாம் உங்கள் ஊரில் நீங்கள் இந்த ஊரில் இருக்கீங்களா, இந்த நதி இந்த நீர்வீழ்ச்சிக்கெல்லாம் போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஓகேங்களா, எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட் விருதுநகர் ஐயனாருக்கு விருது தராங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருப்பூர், திருமூர்த்தி ரெண்டுமே திரு எனக்கு தெரிஞ்ச சின்ன ஷார்ட்கட். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.